ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CNMG இன்செட்டோட ஐடென்டிஃபிகேஷனை பார்க்க போகிறோம். CNMG அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு ட்ரெண்டிங் இன்செட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா CNMG இன்செட்டில் வந்து மில்லிங் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃபேஸ் மில்காக. நம்ம அதை பற்றி நெக்ஸ்ட் பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா CNMG டூல் அதோட ஐடென்டிஃபிகேஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெட்டர் C. இந்த C அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா இன்செட்டோட ஷேப். அதோட ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா 80 டிகிரி. இது வந்து ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆங்கிள் வந்து நம்ம போயிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ C அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 டிகிரி 80 டிகிரி வந்து குறிக்கும். இப்போ அதே மாதிரி C இல்லாமல் நீங்கள் H எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு ஆங்கிள் கொடுக்கும். Rனா ரவுண்டு, S எடுத்திங்கன்னா ஸ்கொயரு, T எடுத்திங்கன்னா ட்ரையாங்கிள். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும் பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம மேஜராக அங்கே யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா C யூஸ் பண்ணுவாங்க, D யூஸ் பண்ணுவாங்க, V யூஸ் பண்ணுவாங்க, W யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே மேஜராக யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா N. இந்த N அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் ஆங்கிள். அதாவது ஒரு இன்செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிளியரன்ஸ் ஆங்கிள் இருக்குது அப்படின்றத பார்த்து தான் வந்து மேஜராக நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ CNMG எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா 0 டிகிரி ஆங்கிள் தான். அடுத்தது மூணாவது M. இந்த எம்முட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாலரன்ஸ். ஸோ இந்த இன்செட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாலரன்ஸ் இருக்குது அப்படின்றத குறிக்கிறதுக்காக தான் இந்த M கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்செட் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒன்று மோல்டட் இன்செட், கோட்டட் இன்செட் ரெண்டு இருக்கும். ஓகேங்களா. CNMG அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோல்டட் இன்செட், ஜஸ்ட் மோல்ட் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. இதில் CCGP அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கிரவுண்டட் இன்செட். கிரவுண்டட் இன்செட்னா வந்து இன்செட்டோட டாலரன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், எக்ஸாக்டாக இருக்கும். CNMG எடுத்திங்கன்னா ஒரு பாக்ஸில் 10 இன்செட் இருந்துச்சு அப்படின்னா அந்த 10 இன்செட்டுமே கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்கு இது கிடையாது. கொஞ்சம் மாறும், ஒரு 205 அந்த மாதிரி மாறிட்டு தரும். 5.1 கூட ஒரு சில இடத்துல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்செட்டோட ஜிப் பிரேக்கரையும் கிளாம்பிங் சிஸ்டத்தையும் குறிக்கும். இப்போ CNMG பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்டரில் வந்து கிளாம்பிங் ஹோல் இருக்கும். நம்ம மேலேயும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியே 3 பாட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஜிக்குரியதுக்கு. இதில் அதே வந்து A எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு 4 சைடுமே யூஸ் பண்ணுங்க. பட் ஜிப் பிரேக்கர் எதுவும் இருக்காது, பிளைனாக தான் இருக்கும்போது. அதே பிளைன் பார்த்தீங்கன்னா எண்ணுலேயும் இருக்கும். இப்போ எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிளைன் தான். பட் ஆனால் எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு ஸ்க்ரூகள் வந்து இருக்காது. ஏல வந்து சென்டர் ஸ்க்ரூல் இருக்கும், எண்ணில் வந்து சென்டர் ஸ்க்ரூல் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா 12ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்செட்டோட சைஸ். இப்போ வந்து நமக்கு CNMG 12 அப்படின்றது இப்போ 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.5 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம MM மாற்றணும் அப்படின்னா 12.7, 0.5 × 25.4 போட்டோம்னா 12.7 வந்துடும். அதே மாதிரி தான் இப்போ 09 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் 9.52 போய் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 04ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ், உங்களுக்கு இன்செட்டோட திக்னஸ். இப்போ 04 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு 4.76 வரும். அதே மாதிரி இப்போ T3, 03 அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு லெட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்செட் சைஸ் கம்மியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் கம்மியாக இருக்கும். இன்செட் சைஸ் அதிகமாக உங்களுக்கு திக்னஸ் சைஸும் அதிகமாக இருக்கும். ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா 0.8 வந்து இன்செட்டோட கார்னர் ரேடியஸ். அந்த ரெண்டு ஆங்கிள் மேட்ச், அப்போ CNMG ரெண்டு ஆங்கிள் மேட்ச் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ரேடியஸ் வருது அப்படின்றத குறித்து தான் அந்த இடத்துல வந்து 0.8 கொடுத்துருப்பாங்க. 0.8ன்றது இன்செட்டோட கார்னர் ரேடியஸ். அடுத்து லாஸ்ட் இருக்கிற 2 லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்செட்டோட சிப் பிரேக்கர். இப்போ சிப் பிரேக்கர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க, நம்ம ஒரு காம்பவுண்ட் ஓட்டுறோம் அப்படின்னா அந்த காம்பவுண்டில் வந்து எல்லா சிப் பிரேக்கரும் போட முடியும் அப்படின்றது கிடையாது. இப்போ நம்ம பிராஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிராஸுக்குன்னு சில சிப் பிரேக்கர் இருக்கும், பிராஸுக்குன்னு சில இன்செட் இருக்கும். அந்த இன்செட் தான் யூஸ் பண்ண முடியும். அலுமினியம் போடுறோம்னா அலுமினியத்துக்கு ஒரு இன்செட் இருக்கும். அதே மாதிரி கேஸ்டிங் போனால் ஒரு இன்செட். அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதமான இன்செட் வந்து இருக்குது. நம்ம அந்த இன்செட்டை மட்டும் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்செட்டை பற்றி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டூல் இதை பற்றி நம்ம பார்ப்போம். டூலிங் டிசைனை பொறுத்தவரை உங்களுக்கு எதனா டவுட்டோ இல்லை கிளாரிஃபை எதனா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து எதனா நான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் மாற்றி